Hi guys, welcome back to our YouTube channel PK the ChennaITe. நேற்று ஆக்சுவலாக ஷிம்லாவிலேருந்து மணாலி கிளம்பியிருந்தாங்க. காலையில் லேட்டாக தான் கிளம்பணும், ரோடெல்லாம் பிளாக்குன்றதுனால. ஸோ மணாலி ரீச் பண்ண முடியல. என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, பண்டோன்னு ஒரு பிளேஸ் இருந்துச்சு, அங்கேயே வந்து ஸ்டே பண்ணியாச்சு நைட்டு. இன்றைக்கி வந்து ஃப்ரம் அங்கேருந்து மணாலி கிளம்பலான்னு போனோம். இப்போ கரண்ட்டாக எங்கே எக்ஸாக்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குழுவில் இருக்கும். சரி, இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ரிவர் ராஃப்டிங் அண்ட் பேராகிளைடிங் எல்லாமே ஃபேமஸ் அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இப்போ ரிவர் ராஃப்டிங் பண்ணுற இடத்துல தான் இருக்கேன். அப்பா அம்மா எல்லாமே எங்கள் தண்ணியை தொட்டு பார்த்துட்டு நான் வரமாட்டேன் அப்படின்ட்டாங்க. அவ்வளோ ஃப்ரீசிங் கோல்டில் இருக்குது. அப்படியே லைட்டாக பிரெயின் வாஷ் பண்ணிவிட்டு, நம்ம அதில் தானே ஸ்பெஷலிஸ்ட்டு, அது எல்லாத்தையுமே பண்ணி அவங்க எல்லோரும் ரெடி பண்ணி வர வச்சிட்டேன். அவங்க எல்லாமே ரெடி ஆகிட்டுருக்காங்க. அந்த லைஃப் ஜாக்கெட் அது எல்லாமே போட்டுட்ருக்காங்க. சரி, அது போட்டுட்ருக்க முன்னாடி நம்ம ஒரு வீடியோ இன்ட்ரோ கொடுத்துடலாமே அப்படின்னு பார்த்தேன். அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா அங்கே தெரியுதா, அங்கே பாருங்கள். ஸோ அங்கே எல்லாமே ரெடி ஆகிட்டுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தெரியும் பாருங்கள், பின்னாடி அப்படியே ஒரு 2-3 பேர் ரிவர் ராஃப்டிங் போயிட்டுருக்காங்க. நம்மளால் பார்த்தீங்கன்னா நம்ம போட் எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கான், லைஃப் ஜாக்கெட் எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கான். ரிவர் ராஃப்டிங் போயிட்டு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க. எனக்கு ஒன்று தான் பயமாக இருக்குங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஃப்ரீசிங் கோல்டாக இருக்குது. அப்பாவுக்கு ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நேற்று 200 கிலோமீட்டர்ஸ் ஹில்ஸில் ட்ரைவ் பண்ணி வந்ததே அவருக்கு செட் ஆகலை. அதுவே ஒரு மாதிரி இருக்குது. அதனால் வரலன்னு நான் தான் சரி வாங்க அப்படின்னு கம்பல் பண்ணி ஏற்றிட்டேன். என்ன ஆக போகுதுன்னு தெரியல. போய் பார்ப்போங்க. ரிவர் ராஃப்டிங் அதில் எந்தளவுக்கு வீடியோ எடுக்க முடியும்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு என் ஃபோனில் எடுக்க பார்க்குறேன். அவங்ககிட்ட கோப்ரோவும் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ எல்லாமே இந்த வீடியோட கண்டினியூஷனில் உங்களுக்கு வரும். இந்த ரிவர் ராஃப்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் இன் மணாலி அது எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். அண்ட் தென் இதே சேம் வீடியோலேயே பேராகிளைடிங் இருக்கலாம். அப்படி இல்லைனா இந்த வீடியோ லென்த்தாக இருந்துச்சுன்னா கட் பண்ணி அதை அடுத்த வீடியோவில் போடுறேன். ஸோ லெட்ஸ் கண்டினியூ கைஸ். நான் லைஃப் ஜாக்கெட் போட வெயிட் பண்ணிட்டுருக்கேன். ஓடி போய் லைஃப் ஜாக்கெட் போட்டு ரெடி ஆகி உள்ளே போயிட்டு என்னன்னு சொல்கிறேன் கைஸ். லைஃப் ஜாக்கெட்லாம் போட்டு ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஹெல்மெட் போட்டுட்ருக்கான் எல்லாருக்குமே. அடுத்து நம்ம தான் இப்போ ஹெல்மெட் போட்டுடலாம். ஃபோனில் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டான். அவனே ஏதோ GoPro வச்சுருக்கான, குவாலிட்டி நல்லாயிருக்கும், நானே எடுத்து தரேன், ஃபோன் எடுக்காதீங்க, கீழே விழுந்துருச்சுன்னா ப்ராப்ளம் ஆகிடும் அப்படின்னா. சரி, ஓகேங்க, பரவாயில்ல, நம்ம ஃபோனு வாட்டர் ப்ரூஃப் தான், நான் ஃபோனை கையில் வச்சுக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு ஃபோனில் ஒரு வீடியோ எடுக்கிறேன். வந்துட்டானுங்க. போடுங்க பையா. அவருக்கு ஏதோ டைம் ஆகுது போல், அர்ஜென்ட்டாக இருக்காரு. வீடியோ கூட எடுக்க விட மாட்டுறாரு, வாங்கன்றாரு. அப்படி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது வந்து ஹெல்மெட்டை போட்டு விட்டார். சரி, ஓகே கைஸ், நான் ஃபோனை ஆஃப் பண்ணி அப்படியே உள்ளே வச்சுறேன். இதுக்கப்புறம் வர வீடியோஸ் எல்லாமே GoProவில் வரும். அது எந்தளவுக்கு வரும்னு தெரியல, பார்ப்போம். எல்லாத்தையுமே வீடியோவில் இன்க்ளூட் பண்ணுறேன். ஸ்டே டியூன், பாய். Hold it pedal. Pedal or pedal. उनको तो आगे लो.
भैया आपका लाइफ जैकेट वाला लाइफ जैकेट है கை காட்டுங்க ஹாய் கைஸ் இதுவரையும் நல்லா போயிட்டு இருக்கு भैया इधर वाटर Okay, bye bye. Bye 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 bye. Bye. கைஸ் ரிவர் ராஃப்டிங் முடிச்சு வந்தாச்சு. ரிவர் ராஃப்டிங் சூப்பராக இருந்துச்சு. என்ன இவருக்கு நம்ம மேலே அங்கே ஜாக்கெட் போட கூப்பிட்டே இருந்தார், அதை தாண்டி நான் வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். அந்த கோவத்தில் இருந்திருப்பார்னு நினைக்கிறேன். மேலே ஃபுல்லாக ஈரமாக்கிட்டார், ஃபுல்லாக நினைஞ்சிட்டேன்.
மற்றபடி சூப்பராக இருக்குது கைஸ், நல்லா இருந்துச்சு. இந்த ரிவர் ராஃப்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 4500 சொல்கிறாங்க. ஒருத்தர் தான் 4 பேருக்கு 4500 வித் கோப்ரோ வீடியோவோட சேர்த்து தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வேணால் ஹிந்தி ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா பேசி கம்மி பண்ணி பேசிக்கலாம். மற்றபடி நல்லா இருந்துச்சு கைஸ், மஸ்ட் ட்ரை. மணாலி வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. பையா ஆப்கா இவர் தாங்க நம்மளை கூட்டிகிட்டு வந்தார், சூப்பராக ஓட்டிகிட்டு வந்தாருங்க. भैया आपका एक्सपीरियंस कितना भैया रिवर राफ्टिंग में? 8 साल 6 years 8 எந்தெந்த இடத்துல பெடல் பண்ணுமா கரெக்டாக பண்ணி டைரக்ஷன்லாம் சூப்பராக ஓட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க. நல்லா இருந்துச்சு. தேங்க்ஸ் பையா. அச்சு வெல்கம். பாய் பாய்.